கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நாளை நீ நினைப்பது எல்லாம் நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விட்டாய். இந்த முருகப்பெருமானிடம் வேண்டினால் அது விரைவில் கிடைக்காது என நீயாக ஏன் முடிவு செய்து விட்டாய்? என்னை முழுவதுமாக மறந்து விட்டாயா என் பிள்ளையே? நான் சொல்வது அனைத்தும் பழிக்கும். பொறுத்திருந்து பார், பொறுமையாக இரு. முதலில் நிதானமும் பொறுமையும் தேவை. நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது. நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது. அதேபோல் தீமையையும் யாராலும் கொடுக்க முடியாது. நீ சிரித்துக் கொண்டே மகிழ்ச்சியாய் இருப்பதில் தான் என் சந்தோஷமும் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று ஒரு 6 முறை பதிவிடு என் செல்லவே. உனக்கானதை நிச்சயமாக நல்லதொரு நிகழ்வினை உன் முருகப்பெருமான் செய்து கொடுத்தேன். நீ கவலைப்பட்டால் எனக்கும் வழி இருக்கும். நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் வெறும் கூழாங்கல் தான் என்பதை நன்றாக தெரிந்துகொள். நீ கூழாங்கல்லா இருந்தாலும் தகுதியானவர் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவார். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, வேறு இடத்தையும் சார்ந்ததுதான். நீ எந்த இடத்தில் சேர்ந்தால் மகிழ்ச்சியாகவும் மரியாதையாகவும் இருப்பாய் என்பதை நீதான் தேர்ந்தெடுத்து முடிவெடுக்க வேண்டும். கலங்காமல் தைரியமாக இரு. நீ ஜெயிக்க பிறந்தவன் என் செல்லனே. அன்று நீ என்னை முழுமையாக புரிந்து கொள்வாய். அப்பொழுதுதான் பேச முடியாமல் தவிப்பாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய், என்னை தேடி அலைந்து ஓடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. முருகா முருகா என்று ஆனந்தத்தில் என்னை பார்த்து அழுது விடுவாய். உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என் செல்லனே. நீ எப்போதும் சந்தோஷத்துடன் வாழப்போகிறாய். உன் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. என் திருவடியில் உன் பாரத்தை இறக்கிவிடு. உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் மாறும். அதற்கு நான் முழு பொறுப்பு. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது நிச்சயமாக கிடைத்துவிடும். அதனால் மற்றதெல்லாம் பறந்தோடிவிடும். கர்மா என்னும் தூசுக்கள் தாக்காமல் என் கண் இமை உன்னை காக்கும். சிறு கர்மாக்கள் விழுந்த தூசியாய் உன் கண்ணில் விழுந்தாலும் என்மேல் நம்பிக்கையோடு இரு. அதையும் நான் எடுத்து விடுகிறேன். வாழ்வில் இந்த நிமிடம் கூட நாம் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என ஏங்குகிறாய். நிச்சயமாக நடந்துவிடும். நடந்ததும் உன்னை விட்டு உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் விலகி அனைத்தும் மாறும் என் செல்லமே. பிறகு பார், வெற்றிக்கான படிகள் உன்னை அழைத்துச் செல்லும். இனி வெற்றிகள் உனக்காக வந்து குவியப் போகிறது. நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் பூமாலையாக மாறப்போகிறது. மேடு பள்ளங்களும் ஏற்ற இறக்கங்களும் நிறைந்த வாழ்க்கையில் பள்ளங்களையும் இரக்கங்களையும் கண்டு முடிந்தாகிவிட்டது அல்லவா? இனி உன் வாழ்க்கை முழுவதும் ஏற்றங்கள் தான். எதையெல்லாம் தேடி செல்கிறாயோ அது உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். நீ எதை விரும்புகிறாயோ அதையும் சுலபமாக உன் கரங்கள் பெற்றுவிடும். ஏனென்றால் உன் வார்த்தைக்கு மிகவும் அதீத சக்தி உண்டு. நீ என்னிடம் கொட்டிய வார்த்தைகளுக்கும் சக்தி உண்டு. உன் பிரார்த்தனைகளும் பழித்து மனம் குளிரப் போகிறாய். நல்ல செயல்களை செய்யும் போதெல்லாம் தடைகளும் எதிர்ப்புகளும் குத்தல்வான வார்த்தைகளும் ஏளன பேச்சுகளும் வரத்தான் செய்யும். உன்னுடைய உறுதியான மனம் ஒன்றே இவைகளை எல்லாம் பொடிப்பொடியாக்கும். நீ உன் வாழ்வில் எதையெல்லாம் எதிர்பார்க்கிறாயோ அதை நிச்சயம் அடைந்தே தீர்வாய். பிறகு பார், உனக்கான நாளாகத்தான் நாளை அமையப் போகிறது. உன் போராட்டங்கள் எல்லாம் ஜெயிக்கப் போகிறது. நீ செய்யும் பூஜையும் எனக்காக படித்த பாடலும் செவியில் கேட்டேன். நான் சந்தோஷமாக உன் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டேன். அதேபோல் என்னிடம் கேட்டதையும் நான் சந்தோஷமாக கொடுத்து என் பிள்ளையின் மகிழ்ச்சியை உச்சத்திற்கு அழைத்துச் செல்வேன். உன் வாழ்விற்கான நல்ல வழிகளை உருவாக்கப் போகிறேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகிறேன்.
கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் செல்ல பிள்ளை, இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? இனி நீ இஷ்டப்பட்ட எல்லாவற்றையும் உன் கைகளில் இந்த முருகப்பெருமான் சேர்க்கப் போகிறேன் என்பதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். நீ விரும்பியதெல்லாம் உன்னிடம் கொண்டு வரும் நேரம் இது. அந்த விடியல் நாளை விடியலே உனக்கானதுதான். இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. உன் வாழ்வில் எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவை நான் தான் எடுப்பேன். அப்படித்தான் உனக்கானதை இன்னும் 24 மணி நேரத்தில் உன் கண்முன்னே காண்பிக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, உனக்கானது எடுத்து வைக்கப்பட்டு விட்டது. உனக்கானது தாமதமானாலும் உனக்கானது உன் கைகளில் சேர வேண்டியது நிச்சயமாக வந்து சேரும். கவலைப்படாமல் இரு, எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. நீ மட்டும் இந்த முருகப்பெருமான் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. சில நேரங்களில் எல்லாமே இழந்து விட்டேன் முருகா என்று என்னிடத்தில் புலம்புகிறாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ என்ன கொண்டு வந்தாய்? அது உன்னுடனே இருப்பதற்கு உன் கர்மவினை காரணமாகத்தான் இது நடக்கிறது என்று நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். கவலைப்படாதே, அவற்றையெல்லாம் மீட்டுத்தரதான் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன்னை விட்டு பிரிந்தவர்களை உன்னுடன் சேர்க்கப் போகிறேன். உன் காத்திருப்புக்கு நல்லதொரு பலன் கிடைத்து விட்டது. நிச்சயமாக பல சூழ்நிலைகளால் இழந்ததை கிடைக்கப் பெறும்போது உன் மனம் சந்தோஷப்படுவதை அறிகிறேன். உன் வாழ்க்கை மாறப்போகிறது. கவலைப்படாதே, மகிழ்ச்சி பெருகப் போகிறது. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுகிறவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமமாகும். என்னை நம்பு, என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. முருகா முருகா என்று என்னிடத்தில் தஞ்சமடைந்து விடு. பிரச்சனைகளை எல்லாம் கொடுக்க தெரிந்த எனக்கு தீர்வையும் கொடுக்க தெரியும். முருகன், என்னுடைய முருகப்பெருமான் எனக்கு எதையும் செய்யவில்லை என நீ கதறிய அழுத நாட்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. இனி ஆனந்தமான காலம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. உன் துன்ப நாட்கள் இதோ இன்று இரவுக்குள் முடிந்து நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் உனக்கு பல இன்பங்கள் வந்து சேரப்போகிறது. கடந்து போல காலத்தினை பற்றி கவலைப்படாதே. உன் லட்சியத்தை அடைய எத்தனை தடவை நீ தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், யார் உன்னை இழிவாக பேசினாலும் மனம் மட்டும் தளர்ந்து போகக்கூடாது. எல்லாமே நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. உனது எண்ணங்கள் நிறைவேறும். எதை இழந்தாயோ அவையெல்லாம் உனக்கு நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் கிடைக்கும்படி செய்து விடுவேன். நாளைய பொழுது உனக்கான பொழுதுதான். இது தெரியாமல் ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நம்பிக்கையோடு இரு, நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு எல்லாவற்றையும் நல்லதொரு அதிர்ஷ்டமாக உன்னை தேடி வரும். நீ ஒரு அதிர்ஷ்டசாலி, ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.